அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் முகமது அர்ரூஸ். நான் இலங்கையைச் சேர்ந்தவர். தற்பொழுது நெதர்லாந்து நாட்டின் ஆம்ஸ்டர்டாம் நகரில் இருந்து உங்களோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன். இதோ இங்கு இருக்கின்றார் அவர் அப்துல் ரஹ்மான் கானி. அவர் உள்குர் இடத்தைச் சேர்ந்தவர். அவர் சீனாவின் உள்குர் இடத்தைச் சேர்ந்தவர். அவர் சீனாவின் ஆக்கிரமிப்புக்கு எதிராக தனது நகரத்தில் சீனாவின் ஆக்கிரமிப்புக்கு எதிராக தற்பொழுது போராடி கொண்டிருக்கின்றார். இங்கே நீங்கள் பார்க்கலாம், அது கிழக்கு துர்கிஸ்தான் என்று அது பெயரிடப்பட்டிருந்தது. 1949ஆம் ஆண்டுக்கு முதல் இந்த இடம் கிழக்கு துர்கிஸ்தான் என அடையாளம் காணப்பட்டது. 1949ஆம் ஆண்டு முதல் சீனா அதனை ஆக்கிரமித்து அதன் கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கின்றது. அதனை இப்பொழுது சீனா சியாங் என்ற ஒரு பெயர் மூலம் சிங்யாங் என்ற பெயரின் மூலமாக அதை அழைத்துக் கொண்டிருக்கின்றது. கிழக்கு துர்கிஸ்தான் என்ற பெயர் தற்போது மாற்றப்பட்டு சீனாவின் ஆக்கிரமிப்பின் கீழ் அந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் அந்த சுயாதீன சுதந்திர நாடாக இருந்த கிழக்கு துர்கிஸ்தான் தற்பொழுது சீனாவின் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டு சிங்யான் என்ற இடமாக மாற்றப்பட்டு அந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் சீனாவின் சித்திரவதை முகாமில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். தற்போது 1949ஆம் ஆண்டு முதல் இங்கே இருக்கின்ற அப்துல் ரஹ்மான் கானி உட்பட மேலும் பல அவரது குடும்பத்தவர்கள் மற்றும் அந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் அனைவரும் தற்பொழுது சித்திரவதை முகாமில் அடைக்கப்பட்டு சீனாவின் சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் சுதந்திரமாக நடமாட முடியாத நிலை. தற்பொழுது அவர்களது தமது நாட்டை அவர்களுக்கு அடையாளப்படுத்த முடியாத நிலைக்கு அவர்கள் சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதனால் இவர் ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் நெதர்லாந்தின் ஆம்ஸ்டர்டாம் நகரில் இந்த இடத்திலே வந்து அவர் அதற்கு எதிராக போராடி கொண்டிருக்கின்றார். தனது நாட்டுக்கு சுதந்திரம் வேண்டும், தனது சுதந்திர நாடாக இருந்த கிழக்கு துர்கிஸ்தான் மீண்டும் அதே பெயரோடு மீண்டும் தனது சுதந்திர நாடாக அறிவிக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஐக்கிய நாடுகள் சபையிடமும் அவர் மகஜர கையளித்து ஒவ்வொரு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளிலும் நெதர்லாந்தின் ஆம்ஸ்டர்டாம் நகரின் இந்த இடத்திலே அவர் போராடி கொண்டிருக்கின்றார். அவருக்கு ஆதரவாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கு கூடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களும் ஆதரவுடன் இந்த ஐக்கிய நாடுகள் சபை தலையிட்டு இந்த கிழக்கு துர்கிஸ்தானை சீனாவிடமிருந்து விடுவித்து அவர்களுக்கு சுதந்திரம் வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.